டு ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் தமிழ் சேனல். தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தில் 29/9/2023 அன்னைக்கு ஒரு சர்க்குலர் விட்டுருக்காங்க. அது என்ன சர்க்குலர்னால், ஆன்லைன் கோர்ஸுக்கான டிஜிட்டல் எஜுகேஷன் அண்டு லேர்னர் சைக்காலஜி இதுக்கு உண்டான ரிசல்ட்டு அண்டு டவுன்லோட் த சர்டிஃபிகேட். அடுத்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, விடுபட்ட மாணவர்களுக்காக உடனடி தேர்வு அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. இதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சர்க்குலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 27/9/2023 அன்றைக்கி ஆன்லைன் கோர்ஸ்க்கான 2 எக்ஸாம் நடத்துனாங்க. அது என்னென்ன பேப்பர் அப்படின்னா, டிஜிட்டல் எஜுகேஷன் அண்ட் லேர்னர் சைக்காலஜி. இந்த 2 பேப்பரை கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு உண்டான ரிசல்ட் இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு அஃபிலியேட்டட் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் அந்த காலேஜ் பிரின்சிபால் லாகின் பண்ணி அந்த லாகினில் அந்த ரிசல்ட்டை டவுன்லோட் பண்ணி அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த ரிசல்ட்டை பார்க்க முடியும். இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பார்க்க முடியாது. இந்த கோர்ஸுக்கான அசைன்மெண்ட்ஸும் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணாதவங்களுக்கும் ரிசல்ட் ஃபெயில்டுன்னு தான் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வெல்ஃபேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எக்ஸாம் எழுதாத மாணவர்களுக்கு விடுபட்ட மாணவர்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எக்ஸாம் வைங்க, உடனடி தேர்வு வைங்க அப்படின்னு யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்குண்டான ஷெட்யூல்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா, அதுக்கும் டேட்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. பேமெண்ட் எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் அதுவும் டேட்ஸ் சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் எப்போ பண்ணணும் அப்படின்னா, 3/10/2023 ஆன்லைன் மூலயமா இப்போ போர்ட்டலில் நீங்கள் பே பண்ணிக்கணும். அந்த டேட் 3/10/2023 டேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் பே பண்ணியிருக்கணும். அசைன்மெண்ட்ஸும் சப்மிட் பண்ணியிருக்கணும். இதோட ஷெட்யூல் பார்த்திங்கன்னா, 2 எக்ஸாம் இருக்குது. ஒரே டேட்டில் தான் இருக்குது, ஆனால் 2 வேறு டியூரேஷனில் இருக்குது. டிஜிட்டல் எஜுகேஷன் கோர்ஸ் காலைல 11:30 மணிக்கு, லேர்னர் சைக்காலஜி கோர்ஸ் மதியம் 3 மணிக்கு. ஆன்லைனில் பணம் கட்டுற டேட்டு பார்த்திங்கன்னா, 1/10/2023 இருந்து 3/10/2023 3 மணிக்குள்ளே பணம் கட்டியிருக்கணும். ஏன்னா கண்டினியூஸாக லீவு இருக்கிறதுனால இது உடனடியாக நீங்கள் சீக்கிரம் செய்யணும். டிலே ஆனால் உங்களுக்கு தான் ப்ராப்ளம். இந்த பேமெண்ட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணி முடித்த நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் உங்களோட காலேஜில் இருக்கிற ஸ்டாஃப்ஸு, பிரின்சிபால்ஸு யாரை சீக்கிரம் கம்யூனிகேட் பண்ண முடியுமோ கம்யூனிகேட் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபீஸ் கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. இதுதான் இந்த இதில் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் பேஷன்ஸ் வாட்சிங்.